Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே சாரி கேட்டுக்கிறேன். நான் நிறைய நாள் வீடியோ போடலை. நிறைய பேர் ஏன் வீடியோ போடுறேன்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக என்னோடய ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ புது ஃபோன் வாங்கின பிறகு நான் போடலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஸ்டில் நான் இன்னும் புது ஃபோன் வாங்கவும் இல்லை. ஹஸ்பண்டோட ஃபோன் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். வீடியோக்காக வேண்டி நம்ம கேமரா எல்லாம் ரொம்ப தெளிவாக பார்த்து தான் வாங்கணும். ஸோ அதனால தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு இவ்வளோ டிலே ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் இனி நான் எப்பவும் போல் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நான் புது ஃபோன் வாங்குற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான 2 ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லா ஊர்லேயுமே நல்ல மழையாக தான் இருக்குது. எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுன்னு தான் சொல்லணும். அப்பப்போ மழை பெஞ்சிட்டே இருக்குது. இந்த மழை அடிக்கிற நேரத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணலாம்னு நம்ம எல்லாருக்குமே தோணும். சூடாக ஒரு காஃபியோட இல்லைனா ஒரு டீயோட ஏதாவது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பிள்ளை தூங்கிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ இது. ஸோ பிள்ளை தூங்கி முழிக்கிறதுக்குள்ளே சட்டுன்னு சிம்பிளாக பண்ணுறதுக்கு எனக்கு இந்த ஸ்நாக்ஸ் தான் மைண்டில் வந்துச்சு. ஸோ அன்றைக்கி நான் வெங்காய பக்கோடாவும் ப்ளஸ் அதோடு சேர்த்து சுக்கு மல்லி காஃபி அப்புறம் சேமியா கேசரி இவ்வளோ நான் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபோன் இப்போ எனக்கு கையில் எல்லாட்டையும் பிள்ளையை வச்சுட்டு இருக்கும்போது இப்போ வீடியோ எடுக்கிறது எனக்கு பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பிள்ளை தூங்கி முழிக்கிறதுக்குள்ளே நான் வீடியோ கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஸோ கடகடன் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடியோவே எடுக்க முடியல. இதுக்கிடையில் என்னோடய ஃபோனும் கையில் இல்லாமல் அப்படி சுத்தமாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. நமக்குன்னு ஒரு ஃபோன் வந்தால் தான் அதில் நமக்கு ஒரு ஆர்வமே வரும். நான் இப்போ ஒரு 1 மந்த்தாக ஹஸ்பண்டோட ஃபோன் தான் கையில் வச்சிட்ருக்கேன். சரி, ஓகே, இப்போ ரெசிபிக்குள்ளே வந்துடலாம். ரெசிப்பியும் போய்கிட்டே இருக்கேன், நான் என் பாட்டில் பேசிக்கிட்டே இருக்கேன். இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து ஒரு 4 கொத்து கருவேப்பிலை எடுத்து கையால் பிச்சு போட்டுக்கிட்டேன். கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி கையால் பிச்சு போடும்போது நல்ல மணமாக இருக்கும். அப்புறம் மல்லி இலை இதையும் கட் பண்ணி போட்டுருங்க. இந்த வெங்காய பக்கோடா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பட் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. ஒரு சில பேர் மைதா மாவெல்லாம் சேர்க்குறாங்க. அது எந்த அளவுக்கு டேஸ்ட் எனக்கு இருக்குன்னு தெரியல. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கட்டாயமாக நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்புறம் இந்த பக்கோடாவுக்கு மெயினே இந்த பல்லாரி வெங்காயம் தான். இந்த பல்லாரி வெங்காயத்தை ரொம்ப தின் ஸ்லைஸாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நான் மீடியம் சைஸில் ஒரு 6 வெங்காயம் எடுத்திருந்தேன். இப்போ இந்த பக்கோடாவுக்கு நான் பட்டாணி மாவு சேர்த்துக்க போகிறேன். நிறைய ஊரில் இந்த பட்டாணி மாவு கிடைக்காது. எங்கள் சைடில் பட்டாணி மாவு ப்ளஸ் பட்டாணி பருப்பு இந்த 2மே கிடைக்கும். நாங்கள் இந்த மாவு வச்சு தான் பஜ்ஜி கூட செய்வோம். எங்களுக்கு இந்த கடலை மாவு கடலை பருப்பு இதெல்லாம் வடைக்கோ இல்லைன்னா பக்கோடாக்கோ சுத்தமாக பிடிக்காது. இதோட டேஸ்ட்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். நான் அளவெல்லாம் சொல்லலை. இதெல்லாம் நம்ம கண் மதிப்பு தான். நம்ம கையால் பனையும் போது நமக்கு மாவு தேவையா இல்லைன்னா இன்னும் சேர்க்கணுமாங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். ப்ளஸ் இந்த மாவுக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்துட்டு அதோட சோடா உப்பு அப்புறம் சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஸோ பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை, வெங்காயம், பட்டாணி மாவு, சோடா உப்பு அப்புறம் சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு கையால் நல்லா வெங்காயத்தை உருத்தி விட்டுருங்க. அப்புறம் தேவைக்கு தண்ணி சேர்த்து கையால் பிணைஞ்சி விட்டு பக்கோடா மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த வெங்காய பக்கோடாவில் வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும். ஸோ தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் கடலை மாவில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு இந்த டேஸ்ட்டு தான் ரொம்ப பிடிக்கும். கிடைக்காதவங்க அந்த கடலை மாவை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் மூடியை போட்டு வச்சுட்டேன். அப்புறம் நான் இப்போ சேமியா கேசரிக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுக்க போகிறேன். ஆக்சுவலாக இதெல்லாம் ஒரு பெரிய ரெசிபியே இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் என்னோடய ஸ்டைலை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எப்படி பார்த்தாலும் இந்த மழை நேரத்தில் சிம்பிளாக சட்டன் பண்ணுற மாதிரியான ஒரு ஈஸி அண்ட் பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் இது. ஸோ இன்ஷால்லா நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேமியா கேசரி பண்ணுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சேமியாவை வறுத்துக்கணும். நான் எப்போவுமே இந்த மாதிரி ஸ்வீட்ஸுக்கு நெய் ப்ளஸ் ஆயில் சேர்த்துக்குவேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன்.
ஸோ ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரொமோஷன் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ப்ரொமோஷனாக பெய்ட் ப்ரொமோஷன்லாம் கிடையாது. ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி பேபிஸ்க்கான காட்டன் ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி அழகழகான காட்டன் ட்ரெஸ் வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் வந்து நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இது வந்து உள்ளூருக்குள்ளே மட்டும்தான், அதாவது எங்கள் காயல்பட்டினத்துக்குள்ளே மட்டும்தான், வெளியூருக்கு வந்து கொரியர் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே என் ஃப்ரெண்டு ஸ்டிச் பண்ண அந்த பேபி ட்ரெஸ் எல்லாம் நம்ம சேனலில் வந்து நான் காட்டியிருக்கேன். நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணுவாங்க. இவங்க பண்ணுற அந்த கலர் கான்ட்ராஸ்டிங் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க கொடுத்துருக்க லேஸ் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ என் மகளுக்கு வந்து 6 மாதம் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து பிள்ளைக்காக வேண்டி கேட்டிருந்தேன். ஃப்ரெண்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி தான் நான் வீடியோவில் காட்டுறேன். ஸோ தேவைப்பட்டவங்க வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து சேமியாவை வறுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். நம்ம 1 கப் வந்து சேமியா எடுத்திருந்தோம். ஸோ 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு பக்கம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த சைடில் வந்து சேமியா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது துபாயில் உள்ள சேமியா தான். உங்களுக்கு இங்கே எந்த சேமியா கிடைச்சாலும் பரவாயில்ல, இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது என் மகன் வந்து தூங்கிட்டு இருந்தா. ஸோ அவன் தூங்கி முழிக்கிறதுக்குள்ளே நான் அந்த வீடியோ எடுத்து ஆகணும். ஸோ அந்த பதட்டத்தில் நான் ஃபர்ஸ்ட்டு வந்து முந்திரி போட்டு வறுக்க மறந்துட்டேன். பொதுவாக நான் வீடியோ எடுத்தேன்னா வந்து ரொம்ப நிதானமாக எல்லா ஆங்கிளில் வச்சும் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். பட் அன்றைக்கி அந்த மாதிரிலாம் பண்ண முடியல. நான் இந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வீடியோ எடுக்க முடியுமான்னு சொல்லி எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த ரெசிபிஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். பட் என்ன தான் சிம்பிளான ரெசிபியாக இருந்தாலும் வீடியோன்னு வந்துருச்சுன்னா 10 நிமிஷம் வேலையை வந்து 1 மணி நேரம் வந்து ஆக்கிடும். பட் அன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லாமல் ரொம்ப சட்டுன்னு வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் சேமியா வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கேசரிக்கெல்லாம் முந்திரி அப்புறம் இந்த கிஸ்மிஸ் எல்லாம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி நான் கிஸ்மிஸ் வந்து எடுக்கலை, எனக்கு தேடுறதுக்கு டைமும் இல்லை. எனக்கு வந்து கேஷ்யூ தான் பக்கத்தில் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதையும் வந்து ஃபஸ்ட்டு போடுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ வந்து 2வது கடைசியில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த சேமியா வந்து பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ கலர் வந்து மாதிரி நல்ல மனம் வந்த பிறகு நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம வந்து பச்சை தண்ணியை சேர்க்கக்கூடாது, சேமியா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நீங்கள் நல்லா ஹாட் வாட்டர் சேர்த்திங்கன்னா ஓகே. இல்லைன்னா நீங்கள் சேமியா வந்து பேன்லேருந்து எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு சேமியா போடுற மாதிரி இருக்கும். நான் ஒரே வேலையாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு சைடில் வந்து வெந்நியை வந்து கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இந்த கேசரிக்கு தேவையான ஏலக்காய் தூள் அப்புறம் கலர் வந்து சேர்த்துக்கலாம். கலர் சேர்க்கிறது உங்கள் விருப்பம் தான். கொஞ்சமாக சேர்த்தா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இந்த சேமியா வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது. நீங்கள் இதுக்கு வந்து வெர்மிசலி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து வெந்துடும். பட் வெந்த பிறகு தான் நீங்கள் வந்து சீனி சேர்க்கணும். சேமியா வெந்து வரதுக்கு முன்னாடி நீங்கள் சீனியை சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு சேமியா வெந்து வராது. ஸோ பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து 1 கப் சேமியாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த இனிப்பு வந்து ரொம்ப சரியாக இருந்துச்சு. பட் நீங்கள் இனிப்பு ரொம்ப விரும்பி சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் 1 கப் அளவுக்கு தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இதோடு சேர்த்து ஒரு பிஞ்ச் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் அதுவும் வந்து சேர்த்துக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன். சீனி சேர்த்த பிறகு இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி விடும். அது எல்லாத்தையும் நல்லா வற்ற வச்சு எடுத்துருங்க. சீனி சேர்த்த பிறகு நல்லா ஷைனிங் ஆக ஆரம்பிச்சிடும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து தண்ணியெல்லாம் நான் வற்ற வச்சுக்கிறேன். 5 நிமிஷம் மேலே ஆகாது, ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து வேலை முடிஞ்சிடும். ஸோ அவ்வளோதான், சேமியா கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பவும் ரவையில் தான் வந்து கேசரி வந்து பண்ணுவோம். இந்த மாதிரி சேமியாலே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஸ்டார்டிங்லேயே வந்து சுக்குமல்லி காஃபி வந்து பண்ண போகிறதா சொல்லியிருந்தேன். இந்த பொடி வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது வந்து ரெடிமேடாகவே எனக்கு வந்து கிடச்சிது. ரொம்ப நாள் முன்னாடி நான் சமா ஃப்ரூட் ப்ராடக்ட்ஸ் வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருந்தேன். அவங்கள்ட்ட தான் இந்த பொடியும் நான் வந்து வாங்கியிருந்தேன். உங்களுக்கு இந்த பொடி வேணும்னா நான் நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு இது. ஆக்சுவலாக இந்த பொடியிலே வந்து காரம், இனிப்பு இது எல்லாமே இருக்கும். பட் எனக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ நான் வந்து வீட்டில் எப்போவும் வந்து டீ போடுறதுக்காக இஞ்சி ஏலக்காய்லாம் இடித்து வச்சுருப்பேன். அதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். ஸோ தண்ணியில் வந்து சுக்குமல்லி பொடி, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இந்த சைடில் வந்து பக்கடை வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த சுக்கு மல்லி பொடியில் ஏற்கனவே இனிப்பு சேர்த்துருக்காங்க. பட் எனக்கு இன்னும் இனிப்பு தேவைப்பட்டுச்சு. நான் வந்து கருப்பட்டி சேர்த்துக்கிட்டேன். நல்ல காரமாக மணமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் பெய்ட் ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நான் வாங்கி யூஸ் பண்ண நல்லா இருந்துச்சு. ஸோ நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகா வந்து தூங்கிட்டு இருந்தா. அதுக்குள்ளே வீடியோ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் வீடியோ முடிக்கும்போது கரெக்டாக மகளும் முழிச்சிட்டா. டிஸ்பிளே எல்லாம் பண்ணுறதுக்கு இப்போ டைம் கிடைக்கிறதே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கு அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம வீடியோஸ் வந்து எப்பவும் போல் தொடர்ந்து வரும். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம காயல் கிச்சன் ஐடி இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் நம்ம காயல் கிச்சனில் வந்து நம்ம ஊர் மசாலா எல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.